Hello friends, welcome to Haffia's Diary. இந்த வீடியோல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஃபில்டர் காஃபியை காஃபி மேக்கர் யூஸ் பண்ணி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் அட்லஸ்வேரோட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டீ காஃபி மேக்கர் யூஸ் பண்ணி தான் காஃபி மேக் பண்ண போகிறேன். இதோட டெக்ஸ்சர் இப்படி தான் இருக்கும். இதை நான் அமேசான்லேருந்து பை பண்ணேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த காஃபி மேக்கரோட குவான்டிட்டி 6 கப் அளவுக்கு நம்ம காஃபி மேக் பண்ணலாம். காஃபி டிகாக்ஷன் இதில் 1 கிளாஸ் ஆஃப் வாட்டர், இந்த 1 கிளாஸ்க்கு 3 கிளாஸ் ஆஃப் காஃபி வந்து மேக் பண்ணலாம். மேலே இந்த ஃபில்டரில் நம்ம காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் காஃபி பவுடர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் யூஸ் பண்ணுற காஃபி பவுடர் நர்சஸ் காஃபி திவ்யம் ப்ரீமியம் பேக் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ கூடவே கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணி நம்ம இந்த மேலே லிட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி இப்போ ஃப்ளேமில் வச்சிடலாம். கீழே இருக்கிற வாட்டர் நல்லா பாயில் ஆகி இந்த காஃபி பவுடரோட வேப்பரோட மேலே வந்து செட்டில் ஆகிடும். ஃபுல் வாட்டரும் இப்போ நமக்கு மேலே கிடச்சிரும். கொதிக்கும் போது ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும் நல்லா. இந்த பக்கம் பாலை நான் சுண்டை காய்ச்சி எடுத்துக்கிறேன். எவ்வளோ சுண்டை காய்ச்சிரோமோ அவ்வளோ ஃபில்டர் காஃபி சூப்பராக வருங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். அதில் வந்து நமக்கு டிகாஷன் வந்து மேலே வந்து செட்டில் ஆகிடும். இப்போ நம்ம காஃபி மேக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டிகாஷனை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த 1 கிளாஸில் நம்ம 3 கப் அளவுக்கு காஃபி மேக் பண்ணலாம். இப்போ இதுக்கு நான் தேவையான அளவு மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். எவ்வளோ டார்க் வேணுமோ ஸ்ட்ராங் வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு மில்க் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டால் சூப்பரான சுவையான ஃபில்டர் காஃபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஹாஃபியாஸ் டைரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.